கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா சென்னைக்காக தான் ஜெபிக்க போகிறோம். சென்னையில் நிறைய மக்களுங்க இந்த மழையின் நிமித்தமாக மழையும் வெள்ளத்தின் நிமித்தமாக இந்த காற்று நிமித்தமாக நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அவங்களோட நிவாரணத்துக்காகவும் அவங்க சாதாரணமாக ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் ஆகும். ஸோ அதுலேருந்து அவங்க எல்லாருமே மீண்டு வெளியில் வர்றதுக்காக அவங்களுக்காக நம்ம ஜெபிப்போம். ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நமக்கு ஆண்டவர் கொடுத்துருக்குற வசனத்தை வச்சு நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கலாம். ஏன்னா நம்ம இன்றைக்கி ஆண்டவரோட கிருபையினால் நம்ம எல்லாத்துலேயும் நம்ம கடவுள் நம்மளை ரத்த கொட்டைக்குள்ள அவர் கிருபை நிமித்தமாக நம்மளை காத்து கொண்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த வெள்ளத்தினால நிறைய மக்களுங்க இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்காக இப்போ நம்ம ஜெபங்களை ஏறெடுக்கலாம். ஆண்டவரே, இந்த தேவாதி தேவனே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி ஏசப்பா. எங்களுக்கு நீர் கொடுத்த இந்த நல்ல கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த மழை நிமித்தமாக இந்த காற்று நிமித்தமாக ஆண்டவரே எங்களுக்கு ஏசப்பா, எங்களோட சென்னை மக்களுங்க ஆண்டவர் ரொம்ப அவதிப்படுறாங்க ஏசப்பா. ஆண்டவரே, நீங்கள் ஏசப்பா அவங்க எல்லாரையும் ரத்த கொட்டைகளை மூடி மறைத்து கொண்டு அவங்கள நீர் காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே, நீங்கள் சொன்னீங்க ஆண்டவரே, சங்கீதம் 32:6 சொன்னீங்க ஆண்டவரே, பக்தி உள்ளவன் எவனோ உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான், அப்போது மிகுந்த ஜலப்பிரகாரம் வந்தாலும் அது அவனை அணுகாதுன்னு சொன்னீங்களே ஏசப்பா. தேவனே ஏசப்பா, நாங்கள் ஆண்டவரே எங்களோட மக்களுக்காக ஏசப்பா, எங்களோட சென்னை மக்களுக்காக நாங்கள் ஆண்டவரே விண்ணப்பம் செய்கிறோம். ஆண்டவரே, நீர் மனம் இறங்கி ஏசப்பா அவங்கள ஆண்டவரே இந்த வெள்ளத்துலேருந்து ஆண்டவரே விடுதலை தாரும் ஏசப்பா, இந்த மழையிலேருந்து விடுதலை தாருங்க ஆண்டவரே இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ நீ கிருபை செய்யும் ஏசப்பா. அது உம்மால் மட்டும்தான் ஆண்டவரே முடியும், உம்மால் மட்டும்தான் ஆண்டவரே நீர் பெரிய காரியங்கள் செய்கிற தேவனாக இருக்கிற ஏசப்பா. இந்த ஜெபங்களை உம்மோட பாத்தில் நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே, நீ செய்வீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு நாமம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.